உங்க தையல் மிஷின்ல அதிக சத்தம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் ப்ராப்பரா நீங்க அதை மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறது தான். மிஷினை வந்து ப்ராப்பர் மெயின்டைன் அப்படின்னா கிளீன் அண்ட் ஆயில் பண்ணல அப்படிங்கிறது தான். நீங்க வந்து தையல் மிஷினை உங்களோட யூசேஜ் பொறுத்து சரியான டைம்க்கு வந்து கிளீன் அண்ட் ஆயில் பண்ணுங்க. அது எப்படி அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா தேவைப்படுறவங்க நீங்க அதை போய் பாருங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னாலே ஹோல் மிஷினுக்கு எப்படி வந்து ஆயிலிங் பண்ணணும், க்ளீன் பண்ணணும் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஐடியா வந்து கிடைக்கும்.